ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கோட வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு தானே பார்க்குறீங்க? இது ரெண்டுத்தையும் கலந்த மாதிரி 3D ஆப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து 3Dயில் வந்து ஒரு மாடலாக இருக்கட்டும், ஒரு கேரக்டர் இல்லை ஒரு ஷார்ட் ஃபிலிம் அனிமேஷன்ஸ்லாம் கிரியேட் பண்ணுற ஆசை இருக்கும். அதுக்கு வந்து நல்ல ஒரு கான்ஃபிகரேஷனில் பிசி தேவை. அது இல்லாமல் நிறைய சாஃப்ட்வேர்ஸ் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், பெய்டு சாஃப்ட்வேர்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா அது எல்லாத்தாலையுமே முடியாது. அது இல்லாம நீங்க கையில வச்சிருக்க ஸ்மார்ட் போனை வச்சு உங்களால வந்து சின்ன சின்ன 3D மாடல்ஸ், கேரக்டர் நீங்களே வந்து ஒரு 3D மாடலை வந்து அசம்பிளும் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் எப்படி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்குலாம் வந்து அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இன்ஸ்டால் பண்ற மாதிரி இருக்கும். அதுல எனக்கு பெஸ்டா தெரிஞ்ச 5 அப்ளிகேஷன் பத்தி தான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க போறோம். இந்த வீடியோக்காக நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. மறக்காம இது எல்லாத்தையுமே உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது இல்லாம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பிஆர் டெக் தமிழன், நான் பூஷன். சிறந்த நேரம், சிறந்த டெக்னாலஜி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த 3D ஆப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 ஆப் தான். இந்த 5 3D ஆப் தான் இன்னைக்கோட வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதே எடுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலிமுருகன் ஏஆர் அப்படிங்கிற ஆப் தான். ஸோ இது எல்லா விதத்துலையுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு ஆப் அப்படின்னு சொல்கிறது, இது வந்து ஒரு 3D கேம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை வந்து கிரியேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலிமுருகன் படம் எல்லாருமே பார்த்துருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து விர்ச்சுவல் கிராஃபிக்ஸ் கிரியேட் பண்ண அந்த கம்பெனி தான் இந்த கேமையும் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இது ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கேமுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏஆர் ஷீட் தேவைப்படும். அதாவது அந்த ஏஆர் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 ரூபா தான் இந்த கேமுக்கான ஏஆர் ஷீட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேமோட இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு புலிமுருகன் கேம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வரும். ஃபோக்கஸ் த கேமரா அந்த மார்க்கர். அதாவது மார்க்கர் அப்படிங்கிறது இந்த 10 ரூபா நோட் தான். இந்த 10 ரூபா நோட்டை பார்த்தீங்க அப்படின்னா புலி இருக்க பக்கத்தை வந்து நீங்கள் டேபிள் மேலே இப்படி ஃப்ளாட்டாக வைக்கிற மாதிரி இருக்கும். வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வந்து அப்படியே வந்து இது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கேம் வந்து தானாகவே லோட் ஆயிரும். ஸோ இது அந்த கேம். மியூசிக்லாம் சும்மா தாறுமாறாக கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த 10 ருபீஸ் நோட்டை வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ண அந்த கேமும் வந்து அதோட ரொட்டேட் ஆகும். நீங்கள் வந்து ஜூமும் பண்ணிக்கலாம். இந்த கேமை நீங்கள் எப்படி ஜூம் பண்ணி விளையாடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 10 ரூபா நோட்டு எவ்வளோ பக்கத்தில் போகிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஜூமிங் கிடைக்கும். இந்த கேமை எப்படி விளையாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே போகுது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைடர், அதில் வந்து இந்த ஒயிட் கலர் பார்ட்டில் இருக்க இடத்துல நீங்கள் வந்து டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஜெயிச்சதா அர்த்தம். இன்கேஸ் நீங்கள் வந்து பிளாக் கலர் பார்ட்டில் வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா புலி நம்மளை வேட்டையாயிடுச்சு அப்படிங்கிறது தான் இந்த கேமோட கான்செப்டே. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட். 3Dயில் ஒரு கேம் விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஒரு டைம் விளையாடலாம். ஓகே, நம்ம தப்பிச்சாச்சு. ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் வந்து விளையாடுற மாதிரி இருக்கும். பிளாக் கலரில் டச் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து தோத்தாச்சு. ஸோ இதுதான் வந்து டோட்டலாக கேமு. ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம். இன்ட்ரெஸ்டிங்னு சொல்ல முடியாது, எனக்கு 3Dலேயே ஒரு கேம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த கேம் வந்து சூப்பரான ஒரு கேமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம செகண்டாக பார்க்கக்கூடிய ஆப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தாடா டைம் அப்படிங்கிற இந்த செகண்ட் ஆப் தான். ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இப்படி தான் உங்களுக்கு வந்து லோட். இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இது என்ன அப்படின்னா, இந்த ஆப் மூலிமா அவங்க செஞ்ச சில சாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து இங்கே வந்து பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ஒரு சாம்பிள் தான், நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆப் ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வரது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபேஸ் இல்லாட்டி ஏதாவது ஒரு ஃபேஸை வந்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து சின்ன ஒரு பொம்மையோட ஃபேஸை வந்து முன்னாடியே ஸ்கேன் பண்ணிட்டேன் செக் பண்ணுறதுக்காக. ஸோ அதனால் எனக்கு டேரெக்டாக உள்ளே போயிடும். இந்த ப்ளஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணி அப்படின்னா நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த ஏஆர் மாடல் வந்து இங்கே வந்துடும். அண்ட் தென் இதுதான் நான் க்ரியேட் பண்ண ஏஆர் அந்த மாடல். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஜஸ்ட் ஒரு பொம்மையோட ஃபேஸை வந்து ஸ்கேன் பண்ணி இந்த மாதிரி ஒன்று க்ரியேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக அக்யூரேட்டான ரிசல்ட் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் மாறி வருது.
அண்ட் தென் இதை க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு இதில் வந்து நிறைய மியூசிக்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, மியூசிக்ஸு டான்ஸஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அதில் என்ன வேணுமோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் கொஞ்சம் காமிக்கிறேன். எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி ஸ்டோரி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இது பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் லோட் ஆகிட்டுருக்கு. இங்கே பார்க்கலாம் நீங்கள் அந்த ஸ்டெப்ஸு. இது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து சினிமா டைலாக்ஸாக இருக்கட்டும், சில மியூசிக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பார்த்தீங்க இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு டைலாக் ஒரு மியூசிக் வந்திருக்கு. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரிஜினல் மியூசிக் அண்ட் சாங்கில் இருக்க மாதிரியே வந்து ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இது வந்து நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்க்கலாம். ஸோ சில மியூசிக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் நம்ம கேட்குற எல்லா சினிமா டைலாக்ஸ் அண்ட் மியூசிக்ஸ் இதில் இல்லை, கொஞ்சம் மியூசிக்ஸ் மட்டும் இதில் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் வந்து கிரிக்கெட் ஸ்டெப்ஸாக இருக்கட்டும் அதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தென் இதை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து உங்களோட ஒரிஜினல் பிளேஸில் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்க இந்த சர்ச் பட்டன் ஃபைண்ட் ஏதாவது இருக்கட்டும் அதை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்க இந்த ஏரோ வந்து நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏரோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு கிளியரான பிளேஸை வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டேப் பண்ணணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஏஆர் வந்துடுச்சு. ஸோ காமிக்கிறேன். இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது எஃபெக்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஏதாவது வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. வீடியோ ரெக்கார்ட் ஆகி உங்களோட கேலரி வந்து தானாகவே சேவ் ஆயிரும். ஸோ இதுதான் இந்த தாடா டைம் அப்படிங்கிற இந்த ஆப். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப், என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு ஆப் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குயர் அப்படிங்கிற ஒரு ஆப் தான். இது வந்து ஒரு டிராயிங் ஆப் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏஆர் ஷீட்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இங்கே நான் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஏஆர் ஷீட்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். தென் லோட் ஆனதுக்கப்புறம் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் மேக்ஸ் அப்படிங்கிறது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஏஆர் ஷீட்ஸ்க்கான இதெல்லாமே காமிக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி இது ப்ரீமியம் போடுறதா தான் இருக்குது. கொஞ்சம் இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதில் சில இதை வந்து நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஃபயர் ஒர்க்ஸ் அப்படிங்கிற இதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. தென் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து டவுன்லோட் பண்ண உங்களுக்கு ப்ரிவியூ அப்படிங்கிறதா இந்த பட்டர்ஃப்ளை லோகோ. இதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரிவியூ வரும். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆக்மெண்ட் ரியாலிட்டி சோர்ஸோட ஒரு ஆப் தான் அது. இதுக்கு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோக்கஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அங்கே என்ன இருக்கோ அது வந்து உங்களுக்கு வந்து அப்படியே வந்து இதில் வந்து 3D மாடலாக வந்து உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தானாகவே ஃபோக்கஸ் ஆகுது. ஃபோக்கஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இது வந்து தானாகவே உங்களுக்கு 3Dயில் வந்துடுது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து கலரும் பண்ணிக்கலாம். ஸோ இது நார்மலான எடுத்ததுனால பெரிய அனிமேஷன்ஸ் எதுவுமே இல்லை. நீங்கள் அனிமேஷன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே, நீங்கள் பார்க்கலாங்க. சேம் நான் வந்து பிஆர் டெக் தமிழன்னு சொல்லி நான் எழுதியிருந்தேன். அது வந்து உங்களுக்கு வந்து அந்த இதில் அப்படியே வந்துடுது. நீங்கள் ஸ்கெட்ச் மார்க்கர்ஸில் எழுதுனீங்க அப்படின்னா உண்மையாக போல்டாக வரும். நான் பென்சிலில் தான் எழுதினேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இதில் தேர்ட் ஆப். இதில் வந்து சில ஆப்ஷன்ஸும் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஜூம் இன் ஜூம் அவுட் எல்லாமே வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆப் அப்ளிகேஷன் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஜெர்க்கி மோஷன் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் தான்.
போஸ்ட் இருக்குல்ல. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு டான்ஸிங் அனிமேஷன் வந்து இந்த ஆப் மூலிமா நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸோ ஆப்போட இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையா கேரக்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பட் எதுவுமே வந்து அன்லாக்கில் இருக்காது. எதுவுமே வந்து அன்லாக்கில் இருக்காது, எல்லாமே வந்து லாக்கில் தான் இருக்கும். ஸோ ஒன்று மட்டும்தான் அன்லாக்கில் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லோட் ஆக ஆரம்பிக்கும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எல்லா மூமெண்ட்ஸுமே பண்ணுறதுக்கான டாட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஹெட்டாக இருக்கட்டும், ஷோல்டர், ஹேண்டாக இருக்கட்டும், இல்லை லெக்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இது எப்படி நீங்கள் வந்து அனிமேஷனாக வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த ரெக்கார்ட் பட்டன் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதை வந்து ரெக்கார்ட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இங்கே இருக்க அந்த ஸ்லைடரை ஜஸ்ட் இது பண்ணி இப்படி வந்து நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த அனிமேஷன் வேணுமோ நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். நான் சும்மா ஜஸ்ட் சாம்பிளுக்காக பண்ணிகிட்ருக்கேன். வந்து தீங்கிட்ட இருக்கு. ஓகே, ஸோ ஒரு இதை மூவ் பண்ணுறதா இருக்கட்டும், லெக்கை மூவ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இவரையே மூவ் பண்ணுறதா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஸ்லைடரை வந்து மூவ் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா உங்களால் வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு அனிமேஷனாக க்ரியேட் பண்ணிக்க முடியும். செம்ம காமெடியாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் ரிலீஃபான ஒரு ஆப் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இதை ரன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் நான் ஜஸ்ட்டு சும்மா செஞ்ச அனிமேஷன் எல்லாமே வந்து சின்னதாக ஸ்லோவான மூமெண்ட்டில் வரும். லைட்டாக சாயுது, சின்ன மூமெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் பண்ணுற மூமெண்ட்டை பொறுத்து இதோட அனிமேஷன் வந்து உண்மையாக சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உண்மையே கொஞ்சம் சில அனிமேஷன்ஸ் எல்லாமே பண்ணலாம். இங்கே இருக்க 3 டாட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ் ஐக்கான் ஒன்று இருக்கும். ஃபேஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபேஸை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மவுத்தாக இருக்கட்டும், இது பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஐஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணுறது, ஆடியோ கொடுக்குறது, எஃபெக்ட்ஸ் கொடுக்குறது, அது எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஜெர்கி மோஷன் அப்படிங்கிற ஆப்பு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் மேலே இருக்க இந்த கேமரா பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அனிமேஷன் வந்து வீடியோவாக வந்து க்ரியேட் ஆகி உங்கள் கேலரியில் வந்து சேவ் ஆயிரும். ஸோ இதுதான் இந்த ஜெர்கி மோஷன் அப்படிங்கிற ஆப். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனாக மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த 5 ஆப்புக்கான லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டச் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அசம்பிளர் அப்படிங்கிற ஆப் தான். ஸோ இந்த ஆப் மூலிமா அவங்க வந்து நிறையா 3D மாடல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணாலே போதும், ஆப் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இந்த ஆப்புக்கும் உங்களுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் கண்டிப்பாக தேவை. ஆப்போட இன்டர்ஃபேஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து சில கிரியேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஆர்கிடெக்சராக இருக்கட்டும், இந்த சில அனிமல்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கிரியேட் பண்ணுறது கீழே இருக்க அந்த ப்ளஸ் பை ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். சிம்பிள் எடிட்டர் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு விஷயத்தை வந்து மூவ் மட்டும் பண்ண முடியும். கிளாசிக் எடிட்டர் அப்படிங்கிறது இந்த அசம்பிளே நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்களே அசம்பிள் பண்ணி க்ரியேட் பண்ணலாம். கிளாசிக் எடிட்டர் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கேட்டகரி என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும். இதில் வந்து அனிமலாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், இல்லை சின்ன விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருவாங்க. நான் வந்து என்ன கிளிக் பண்ணுறது, ஓகே கார் அப்படிங்கிறது வந்து கிளிக் பண்ணுறேன். லோட் ஆகும். தென் லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லேண்ட்ஸ்கேப் மோடுக்கு வந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து நீங்களே வந்து க்ரியேட் பண்ணலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் கிளிக்கிங் தான். இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ் வந்து இதில் இருக்குது. இருந்தாலும் இந்த ஆப் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சனால தான் இதை வந்து நான் வந்து சூஸ் பண்ணேன். ஸோ திருப்பிக்கலாம். தென் இங்கே இருக்க இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் இருக்க சின்ன இது எல்லாமே வந்து வந்துடும். நீங்கள் அசம்பிள் பண்ணுறதுக்கான சின்ன விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்கும். அந்த மாதிரி பிரிக்ஸாக இருக்கட்டும், இல்லை டோர்ஸ் விண்டோஸாக இருக்கட்டும், இல்லை சின்ன ஸ்கெலிட்டல், இதெல்லாமே இங்கே இருக்குது. எது வேணுமோ நீங்கள் எடுத்து வச்சு இது யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஆப் அப்படின்னு சொல்லலாம். இது மூலிமா நீங்கள் எந்த மாடல் வேணாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து இது 3Dயாகவும் நீங்கள் வந்து உங்கள் ஒரு பிளேஸில் வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து இதை வந்து அப்படின்னா உங்களுக்கு அது கொடுத்தீங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த இடத்துல க்ரியேட் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்படி வந்துடும். நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம்.
பார்க்கலாம். இது உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இதில் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். செஞ்சு ஒரு 3Dயில் வந்து நீங்கள் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த 5 ஆப்க்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஏஆர் ஷீட்டாக இருக்கட்டும், இந்த ஏஆர் ஷீட்டுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக 2-3 ஏஆர் ஷீட்ஸும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன். இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது சொல்லுங்கள். உங்கள் எல்லாரையும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். சிறந்த நேரமே சிறந்த டெக்னாலஜி. Bye. See you.